என் அன்பிற்குரிய அண்ணனே, என் அன்பிற்குரிய அண்ணனே, வெண்கலக் குரல் வண்ணனே, வெண்கலக் குரல் வண்ணனே, சான்றோர்கள் சனித்த சௌராஷ்டிர சமூகத்தில் தோன்றிய சங்கீத சக்கரவர்த்தியே, சான்றோர்கள் சனித்த சௌராஷ்டிர சமூகத்தில் தோன்றிய சங்கீத சக்கரவர்த்தியே, இன்னமும் இன்னிசை மனம் சலியாது பிளிற்றும் சந்தனவத்தியே, நீ கூடல் நகர் தந்த பாடல் நகர், நீ கூடல் நகர் தந்த பாடல் நகர், இந்த பார்மிசை இல்லை உந்தன் பாடல் நிகர். டிஎம்எஸ், டிஎம்எஸ் என்றால் டாஸ்மாக் ஷாப், டிஎம்எஸ் என்றால் டாஸ்மாக் ஷாப் என்று எல்லோரும் எண்ணும்படி உன் சாரீரத்தில் நீ சாராயம் காய்ச்சுகிறாய், உன் சாரீரத்தில் நீ சாராயம் காய்ச்சுகிறாய், காய்ச்சியதை தமிழர்தம் காதுகளில் பாய்ச்சுகிறாய். நீ காய்ச்சியதும் பாய்ச்சியதும் நாட்டுச் சரக்கல்ல, பாட்டுச் சரக்கு. சங்கம் வைத்து சந்த தமிழை ஆராதித்த ஊர் இந்த ஆலவாய். எனினும் அந்த தமிழின் இனிமையை அகிலமெங்கும் கொண்டு சேர்த்தது உந்தன் கோலவாய். தியாகராஜ பாகவதரின் திருமேனி, தியாகராஜ பாகவதரின் திருமேனி அடக்கமானது தோண்டிய குழியில் அல்ல, உன் தொண்டை குழியில். ஆம், இன்றும் அவர் உன் குரல் வளையில் குந்தியிருந்து தம்புரா போடுகிறார், உன் வடிவில் தானே பாடுகிறார். வைகை நதிக்கரையை விடுத்து கூவம் நதிக்கரையில் கூவி கிடக்கின்ற குயிலே, கோடம்பாக்கத்தில் படக்கொட்டகைகளில் தூய தமிழ் பாட்டு வெளிச்சம் தூவி கிடக்கின்ற வெயிலே, வறுமை வெப்பத்தில் நான் வாடிய தருவாய், வறுமை வெப்பத்தில் நான் வாடிய தருவாய், நீதானே நின்றாய் எனக்கு நிழல் தரும் தருவாய். என் பாட்டை பாடுவதற்கு நீ திறந்தாய் திருவாய், எனக்கு வரத் தொடங்கியது வருவாய், எனக்கு வரத் தொடங்கியது வருவாய். உன் உதவியை மறந்தால் என் வாய்க்கு வாய்க்காது சோறு ஒரு வாய். ஆம், 55 ஆண்டுகள் முன்பு உன் வீட்டு வாசலுக்கு நான் பாட்டெழுதும் வாய்ப்புக்காக பலமுறை படையெடுத்த கஜினி, உன் வீட்டு வாசலுக்கு நான் பாட்டெழுதும் வாய்ப்புக்காக பலமுறை படையெடுத்த கஜினி, இன்று நீதான் இந்த குச்சேலனை குபேரனாக்கிய ரஜினி.